Hare Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna. Hare Krishna. हरे कृष्ण प्रभु जी, प्रणाम प्रभु हरे जी। कृष्ण धन्यवाद प्रणाम माता जी. நம்ம இன்னைக்கு ஷார்ட் பாகவதம் கிளாஸ்ல முதல் காண்டத்துல 7வது அத்தியாயத்துல 34வது ஸ்லோகம் பார்க்கிறோம். ஸோ இந்த 7வது சாப்டர்ல என்னத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம? 7வது சாப்டர் தலைப்பு என்ன? துரோணரின் மகன் தண்டிக்கப்பட்டார். துரோணர் மகன் தண்டிக்கப்படுகிறார். ஏன் தண்டிக்கப்படுகிறார்? அவன் துரோணாச்சாருக்கும் கிருபிக்கும் பிறந்த மகன். எதனால தண்டிக்கப்படுகிறான்? பிரம்மாஸ்திரத்தை பிரம்மாஸ்திரத்தை ஆமா. ஏன் அதை இளம் பாண்டவர்களை கொல்றாரு அவன். ஆமா, தூங்கிட்டு இருக்கிற குழந்தைங்களை. ஆமா, நல்ல பிரச்சனை. அதனால அர்ஜுன் அவரை துரத்திட்டு போறாரு. அந்த துரத்திட்டு போற டைம்ல அஸ்வத்தாமா உயிருக்கும் பயத்தினாலையும் அந்த பிரம்மாஸ்திரத்தை ஏவுறான். ஆனால் என்ன, பிரம்மாஸ்திரத்தை ஏவத்தான் தெரியும் தவிர அவனை அதை கண்ட்ரோல் பண்ண தெரியாது. அதனால எல்லா உயிரினங்களுக்கும் கூட என்ன ஆகும், பிரம்மாஸ்திரத்தை கண்ட்ரோல் பண்ணாம ஏவினால் என்ன ஆகும், எல்லா உயிரினங்களுக்கும் நஷ்டமே இருக்கும் இல்லையா? அதுதான் அந்த பேக்ரவுண்ட் நம்ம பார்த்தோம். ஸோ நம்ம இன்னைக்கு ஃபர்தரா என்ன நடந்ததுன்னு பார்க்கணும். ஓகே, கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் முதரயேத். நஷ்டப்ராயேஷு பத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டிகி. ஓம் அஜ்ஞானத்திம்ராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं तथाति स्वपदान्तिकं. हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. पञ्चाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिनि. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद. எல்லாரும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ஹரே ராமா ராம ஹரே ராம ராமா ஹரே ராம ஹரே. ராமா ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா ராம ஹரே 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 ராம ராம ஹரே ராம ராமா ஹரே ஹரே ஹரே. ராமா ஹரே ராம கிருஷ்ணா ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ஹரே. ஹரே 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 ராம ராம ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே ஹரே. ஹரே. ஹரே கிருஷ்ணா. நம்ம இப்போ ஸ்லோகம் பார்க்கலாம். ஷேர் பண்றேன். हरे कृष्णा प्रभु जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ நான் சொல்றேன், நீங்க எல்லாரும் சேர்ந்து சொன்னாலும் சரி. ஓகே. சிபிராய நிஷாந்தம் சிபிராய நிஷீர்ண சாந்தம்
Rajvabatvari Kumbala Rajvatvari Kumbala Kumbala Prahajunam Prakupito Prahajunam Prakupito Bhagavan Ambujekshana Bhagavan Ambujekshana. Okay. So, இதோடைய இது மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன் யார் வாசிங்க? ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு வாசிங்க. இது ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. அஸ்வத்தாமனை கட்டி பிணைத்த பிறகு அர்ஜுனன் அவரை படை முகாமுக்கு அழைத்து செல்ல விரும்பினான். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தமது தாமரை கண்களால் அதை பார்த்தவாறே கோபமான மனநிலையில் அர்ஜுனனிடம் பேசினார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ செட்டிங் இதுதான் இல்லையா? அஸ்வத்தாமனை அவர்கள் சிறைப்பிடிக்கிறார்கள். அப்புறம் என்ன, அவரை அந்த கயிற்றினால் அவரை கட்டி விடுகிறார் இல்லையா? பிணைத்த பிறகு அர்ஜுனனை அந்த அஸ்வத்தாமனை படை முகாமுக்கு அழைத்து செல்ல முற்பட்டார்கள். ஸோ அந்த நிலை எப்படி பார்த்தா, அந்த சிச்சுவேஷன் எப்படின்னா, அர்ஜுனன் அப்படியே பயங்கர கோபமா இருக்காரு. பகவான் மனசுலயும் கோபம் இல்லையா? கிருஷ்ண மனசுலயும் ரெண்டு பேரும் கோபமான மனநிலையில இருந்தாங்க ரெண்டு பேரும். அந்த மாதிரி டைம்ல பகவான் அர்ஜுனனை பார்த்து பேசினார். என்ன பேசினார்னு சொல்லி நம்ம அடுத்த செஷன்ல பார்ப்போம். ஆனா இது இந்த நிலையை பற்றி நம்ம இந்த செஷன்ல ஆராய்வோம். ஓகே, பர்பட் யாராச்சும் வாசிங்க பார்க்கலாம். இதுல பார்த்து வாசிச்சாலும் சரி, உங்ககிட்ட புக்ல இருந்தா அது வாசிச்சாலும் சரி. யார் வாசிக்கிறீங்க? பிரபு தான் வாசிக்கிறேன் பிரபு. வாசிங்க மாதாஜி, வாசிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொருளுரை. அர்ஜுனன் மற்றும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆகிய இருவருமே கோபமான மனோநிலையில் இருப்பதாக இங்கு விவரிக்கப்படுகின்றனர். அர்ஜுனனின் கண்கள் சிவந்த தாமிர குண்டுகளைப் போல் காட்சியளித்தன. ஆனால் பகவானின் கண்களோ தாமரை மலர்களைப் போல் இருந்தன. அர்ஜுனனின் கோபமான மனநிலையும் பகவானின் கோபமான மனநிலையும் சமநிலையில் இருப்பவை அல்ல என்பதையே இது குறிக்கிறது. பகவான் உன்னதமானவர் என்பதால் அவர் எல்லா நிலைகளிலும் பூரணமாகவே இருக்கிறார். அவருடைய கோபம் ஜன இயற்கை குணங்களுக்கு அடிமைப்பட்டுள்ள ஒரு பந்தப்பட்ட ஆத்மாவின் கோபத்தை போன்றது அல்ல. அவர் பரிபூரணமானவர் என்பதால் அவரது கோபம் மகிழ்ச்சியும் சமமானவையே. அவரது கோபம் ஜட இயற்கையின் குணங்களில் வெளிப்படுத்தப்படுவது இல்லை. அவரது பக்தர்களிடம் இறக்கப்படுவதாக காட்டிக்கொள்ளும் பொழுது மட்டுமே அதை அவர் வெளிப்படுத்துகிறார். ஆகவே எல்லா எச்சூழ்நிலையிலும் மாறாதவரான அவர் கோபப்பட்டாலும் அவரது கோபத்தை தூண்டிய பொருள் பெருமைக்கு உரியது ஆகிறது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஸோ நம்ம என்ன பார்த்தோம்? தட் இஸ் பகவானுடைய கோபத்துக்கும் அர்ஜுனோட கோபத்துக்கும் வித்தியாசம் உண்டு. எப்படின்னா, பகவானுடைய கோபம் இந்த பௌதிக இயற்கையின் முக்குணங்களால் கிடையாது. அவர் என்ன, எல்லா உயிரினங்களுக்கும் அந்த உயிரினங்கள் நன்மைக்காகவே அவருடைய கோபம் எழுகிறது இல்லையா? அது என்னன்னு கொஞ்சம் நம்ம டிஸ்கஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இதுல இது என்ன பேக்ரவுண்ட் நம்ம பார்த்தோம். தட் இஸ் பாண்டவரும் குழந்தைகளை அசுத்தமா கொள்கிறான். அர்ஜுனன் அவனை பிடித்து கட்டுகின்றார். அப்புறம் அவர்கள் இந்த சிச்சுவேஷன், இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன பார்த்தோம்னா, அவனை சிறைக்கு கொண்டு செல்ல முயற்சி செய்கிறான். அதுதான் இதோட பேக்ரவுண்டு. ஸோ இதில் நம்ம பார்க்க வேண்டிய முக்கிய கருத்து என்னன்னா, தர்மமும் நியாயமும். ஸோ அஸ்வத்தாமா என்ன மாதிரி செயல் செய்தான்? அதர்ம செயல். அந்த மாதிரி செயல்களுக்கு என்ன, கண்டிப்பாக தண்டனை அவசியம். இல்லாட்டி என்ன, தண்டனை கொடுக்கலன்னா மற்றவர்களும் தண்டனை இந்த மாதிரி இருக்கிற காரியங்கள் எல்லாம் செய்வாங்க. ஸோ கண்டிப்பாக ஒருவன் அதர்ம செயல் செய்தால் அதற்கு தண்டனை அவசியம். ஸோ பிரபாதரன் சொல்லியிருக்காரு இல்லையா, குற்றவாளியை தண்டிக்கப்பட வேண்டும், இல்லைன்னா என்னவும் சமூகம் பாதிக்கப்படும். இது நம்ம பகவத்கீதையில 4.8 ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்கு? யாரும் சொல்ல முடியுமா? ஸ்லோகம் தெரியுமா? அது பரித்ராணாய சாதுனாம் பரித்ராணாய சாதுனாம் விநாசாய துர்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. ஸோ இதோட அர்த்தம் என்ன?
எப்பொழுதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பரத குல தோன்றலே அப்பொழுதெல்லாம் நான் தோன்றுவேன் அப்படி கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு. எப்பொழுதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்ற பொழுது பகவான் தோன்றுவார். எதற்காக தோன்றுகின்றார்? இந்த அதர்மத்தையும் இந்த குலைந்த அந்த தர்மத்தையும் நிலைநாட்ட, அதர்மத்தை அழிக்க அப்படின்ட்டு நமக்கு தெரியும். ஸோ அதனால பகவானே கிளியரா சொல்லியிருக்கார் பகவத்கீதையிலும், இந்த மாதிரி எங்கெல்லாம் அதர்ம செயல் நடக்கிறதோ அதை நாம் கண்டிப்பாக அதற்கு தண்டனை பெற்றே ஆக வேண்டும் அப்படின்னு பகவானே சொல்லியிருக்கார். ஸோ கிருஷ்ணரின் கோபம் நம்ம பார்த்தோம், தெய்வீக கோபம். இதனால அவர் இது பக்தர்களுக்காகவும் தர்மத்துக்காகவும் அவர் கோபம் அவருக்கு. ஸோ நீதிக்காக எழுகின்ற கோபம் இது. ஸோ அதனால என்ன, ஆனால் பகவான் எப்படிப்பட்டவர்? எல்லாருக்கும் சமமாக எல்லாரையும் பார்க்கிறார், எல்லாவற்றையும் சமமாக தான் பார்க்கிறார். அவர் பாரபட்சம் கிடையாது. ஆனால் யார்கிட்ட பாரபட்சம் பார்ப்பாரு பகவான்? பக்தர்கள். பாரபட்சம் இல்ல, பக்தர்கள் அவரு கொஞ்சம் கூட அவருக்கு பக்தர்களை அவருக்கு வச்சுட்டார் இல்லையா? அதுதான் நம்ம இந்த 9.22 பகவத்கீதையில அந்த ஸ்லோகத்தை சொல்றாங்க. சமோஹம் சர்வபூதேஷு நாமே தேவஸ்யோஸ்தி ந பிரியா யபஜந்தி தோ மாம் பக்தயா மயி தே தேஷு சபியஹம் அப்படின்னு சொல்றார். அதோட அர்த்தம் என்ன? தட் இஸ், நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. அது நமக்கு தெரியும். நாம் அனைவருக்கும் சமமானம், நான் அனைவருக்கும் சமமானம், எல்லாருக்கும் சமமான அவர் பார்க்கிறார். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனது நண்பனே, அவன் என்னில் இருக்கிறான், நான் அவனிலும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். ஸோ பகவான் என்ன சொல்றாரு? பக்தியில் இருக்கும்பொழுது அவனுடைய பக்தர்களுக்கு பகவான் கொஞ்சம் அதிகம். அது கொஞ்சம் அதிகம்னா எப்படி இல்லை, அவருக்கு எந்த அளவுக்கு அவரோட பக்தி கொள்கை அந்த அளவுக்கு பகவான் அவருக்கு ரெசிப்ரோகேட் பண்றார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பகவானுடன் கோபம் நன்மைக்காக, தட் இஸ் தர்மத்தை நிலைநாட்டுக்காக. பிகாஸ் அஸ்வத்தாமன் இந்த மாதிரி ஒரு ஈனச்செயலை செய்தது கண்டிப்பாக அவனுக்கு தண்டனை கிடைத்தே ஆக வேண்டும். அர்ஜுனன் எப்படி? அர்ஜுனன் அவன் ஒரு ஜீவாத்மா இல்லையா? அர்ஜுனன் தெய்வாத்மா. ஸோ அவன் சபதம் எடுத்திருந்தான் இல்லையா? இருந்தாலும் அர்ஜுனன் எப்படி அவனுடைய கோபத்தை எப்படி வெளிப்படுத்தினான், அவனுடைய நிலை என்ன, அவன் எப்படி நடந்து கொண்டான் என்பதை நம்ம கொஞ்சம் பார்ப்போம். ஸோ இதுல ராஜபத்வா அப்படின்னு என்ன? கட்டி பிணைத்த பகைவன். பத்வான்னா பகைவன், ராஜபத்வா. ஸோ கட்டி பிணைத்த அந்த பகைவனை அர்ஜுனன் என்ன செய்தான்? உடனே கொல்லவில்லை. அவன் என்ன சபதம் எடுத்தான்? தலையை எடுத்து நான் கொண்டு கொடுக்குறேன்னு சொல்லி கிட்ட. இருந்தாலும் அவன் தர்ம வழி நடப்பவன். அவன் என்ன நடந்தது? அவன் உடனே கொல்லவில்லை. என்ன செய்ய? அவனை கட்டி அந்த கயிற்றால் கற்றி பிணைத்து அவன் என்ன பண்றான்? இந்த கட்டுப்பாடோடு நடந்து கொண்டான். அவனோட மனநிலை எப்படி இருந்தது? அவனுடைய இந்த குரு வம்சத்தில் வந்தவன் இல்லையா? ஸோ உடனே அவனை கொல்லலை. ஏன்னா அவனுக்கு அந்த தர்ம நீதியும் அவன் பாலிக்கிறான். ஏன்னா அவனுடைய ரிலேஷன் வேற அவ. ஆனால் இது ஒரு பயங்கரமான சிக்கலான நிலைமை இல்லையா? சபதம் எடுத்திருக்கிறான், நான் கொல்ல வேண்டும், அவன் நியாயம் செய்திருக்கிறான். இருந்தாலும் அத்தனை இக்கட்டான நிலையிலும் கூட அவன் சமநிலையை நிலைநாட்ட வேண்டும் என்பதை அவன் ஒரு சிறந்த பக்தனானதால் அவனுக்கு புரிந்தது. என்ன? மரியாதையும் நீதியும் எல்லாம் அவன் கடைபிடித்து கிருஷ்ணன் வழிகாட்டுதாரால் அர்ஜுன் இந்த மாதிரி தவறான முடிவு எதுவும் எடுக்காமல் இருந்தார் இல்லையா? ஸோ பக்தர்களின் இயல்பு என்ன? எந்த நிலையிலும் சரி தவறான முடிவு எடுப்பதில்லை. ஏன்? அவர்கள் பகவானை நாடுகின்றனர், பகவானின் வழி நடக்கின்றனர். இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட். நம்ம வாழ்க்கையிலும் இதுதான் நம்ம இந்த நெறியை கடைபிடிக்க வேண்டும். எவ்வளவு இக்கட்டு வந்தாலும் நம்ம நிலை தடுமாறக்கூடாது. பகவானில் நாம் பகவானில் நம்ம அடைக்கலம் கொண்டு நம்ம என்ன நீதியோ அந்த வகையான நீதியை நாம் எப்பவும் படுத்த வேண்டும் என்பது நமக்கு ஒரு படிக்கணும். ஸோ பிரபுபாதர் அதான் சொல்லியிருக்காரு. அஸ்வத்தாமா எப்படிப்பட்டவன்? பிராமணன் என்றாலும் மிகவும் கொடிய செயல்தான். அப்படிப்பட்ட பிராமணன் என்ன சொல்லுவோம் நம்ம? பிராமணர்கள் சரி, பிராமண நெறிப்படி நடக்கவில்லை என்றால் அப்பேற்பட்ட பிராமணர்களை என்னன்னு கூப்பிடுவோம் நம்ம?
நிஜபந்து, பிரம்மபந்து, நிஜபந்து அப்படின்னு சொல்லுவான். பிறப்பால் பிராமணன் இருந்தால் கூட அவனுடைய செயல் பிராமண செயல் கிடையாது. அதனால் அவன் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும் என்றுதான் பிரபுபாதரும் நமக்கு சொல்லி எடுத்து வைத்திருக்கிறார். ஸோ அப்படி. ஸோ இதுல முக்கியமா நம்ம என்ன தெரியணும், பதவி அல்லது பிறப்பு முக்கியம் இல்லை, செயல்தான் முக்கியம். ஸோ நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது தர்மத்தை காக்க வேண்டும். தவற்றை மன்னிப்பது எப்பொழுதும் சரியல்ல. உண்மை மற்றும் கருணையான சமநிலை நமக்கு எப்பொழுதும் வேண்டும். முக்கிய முடிவுகளில் என்ன நமக்கு ஆன்மீக வழிகாட்டல் தேவை, பகவானுடைய வழிகாட்டல் தேவை. அது எப்படி? குரு வழியாகவும், நாம் படித்திருக்கிற இந்த சாஸ்திரங்களுடைய கருத்துக்கள் வழியாகவும், நம்ம சாது சல்பம் வழியாகவும் நாம் இந்த உணர்வுகளை நாம் கண்டிப்பாக பெற்றிருக்க வேண்டும். ஒரு பக்தனோட நிலை அந்த மாதிரி. எந்த நிலை வந்தாலும் சமநிலை தவறக்கூடாது, நீதி புலர்த்த வேண்டும் என்பது ரொம்ப முக்கியம். ஸோ இது ஒரு உதாரணம் என்னன்னா, நம்ம ஒரு குடும்பம் இருக்கு, நம்ம குடும்பத்திலே சரி சமூகத்திலே சரி தவறு செய்தவரை நம்ம என்ன செய்ய வேணும்? சீர் செய்ய வேண்டும் அவங்கள. ஆனால் கண்மூடித்தனமாக கண்ணை மூடிட்டு தயவு செய்ய காட்டவும் கூடாது. அவர்களுக்கு செய்யக்கூடிய காரியங்கள் தண்டனை பெற்றே ஆக வேண்டும். அதே சமயத்துல அவர்களை சீர்திருத்தவும் நாம் உட்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஸ்லோகம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற கருத்துன்னா, தர்மம் மற்றும் கருணை ரெண்டுமே முக்கியம். தெய்வீக வழிகாட்டல் இல்லாம சரியான முடிவு எடுக்கிறது கஷ்டம். பகவானின் கோபம் கூட கருணையில் தான் கருணையின் ஒரு வடிவம் தான் அப்படின்ட்டு. பகவானின் கோபம் கருணை என்பதற்கு என்ன நமக்கு தெரியும். இந்த குருட்சேத்திர போர்ல மடிந்தவர்கள் எல்லாம் எங்க போவாங்க? அவர்களுக்கு முக்தி கிடைக்கும் இல்லையா? அதே மாதிரி நமக்கு தெரியும் சிசுபாலன் சரி, நீங்க எடுத்துக்கோங்க, எல்லா டீமன்ஸ் இல்லையா, அசுரர்கள் சரி, பகவான் கையால் மாண்டவர்களுக்கு எல்லாம் முக்தி தான் கிடைச்சிருக்கு. அது நமக்கு நன்றாகவே தெரியும். ஸோ தர்மம் காக்கப்பட வேண்டும். அதற்கான தேவையான பொழுது கடினமான முடிவுகளும் நாம் எடுக்க வேண்டும். ஆனால் பகவானின் அதே மாதிரி வேதங்களின் நெறி பிரகாரம் அந்த மாதிரியிடம் முடிவு இருக்க வேண்டும் அப்படின்ட்டு நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஏதாச்சும் டவுட் இருக்கா இன்னைக்கு நம்ம பார்த்த ஸ்லோகத்துல? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன் பிரபு. ஸோ இதுல முக்கிய கருத்து அதுதான். நம்ம எந்த நிலையிலும் நம்ம சமநிலை தவறக்கூடாது. அர்ஜுனன் பார்த்தீங்கன்னா இந்த ரொம்ப கடினமான மனநிலையில் இருந்தான், கோபமாக இருந்தாலும் அவன் நெறி தவறவில்லை. ஸோ நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில் அந்த மாதிரி தான். இப்போ இவன் அஸ்வத்தாமா நெறி தவறியனால என்ன பண்ணா? அஸ்திரத்தை எய்தான் இல்லையா? அதனால அந்த எல்லா உயிரினங்களுக்கும் இக்கட்டான நிலை வர வேண்டிய நிலை இல்லையா? பயத்தினாலையும் சரி, அவன் பயத்தினால்தான் உயிருக்கு பயந்து இல்லை செய்தது பெரிய கொடிய தவறு தான். ஆனால் நம்ம அந்த மாதிரி கொடிய தவறும் செய்யக்கூடாது. அந்த மாதிரி பயத்தினால சமநிலை தவறி நாம் வழிபடவும் நம்மளுடைய செயல்களை செய்யவும் கூடாது. அதுதான் நமக்கு இந்த ஸ்லோகத்தின் படிப்பினை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா. விஜயகுமார் மாதாஜி உங்களை போஸ்ட் ஆகட்டா? மாதாஜி வரல இன்னும்? எஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நான் உங்களை போஸ்ட் பண்றேன். கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எங்க மாதாஜி வந்தாச்சா? ராதிகா மாதாஜி வரல இன்னும். விஜயகுமாரி மாதாஜி விஜயகுமாரி மாதாஜியா போஸ்ட் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. விஜயகுமாரி மாதாஜி உங்களை ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன். ஓகே பிரபுஜி, மாதாஜி நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிடுறேன் பிரபுஜி. சரி, ஓகே. வேற ஏதாச்சும் டிஸ்கஸ் பண்ண விரும்புறீங்களா? முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டதுன்னா நம்ம பகவானோட கோபத்துல கருணை இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா. ஏன்னா முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டனா பௌதீகம் கிடையாது. முக்குணங்களும் பகவானில் தோன்றியது தானே. பகவான் முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டவர்னு நம்ம படிச்சிருப்போம். ஸோ பகவானோட முக்குணத்துல நம்ம
நம்ம வந்து பிணைக்கப்பட்டிருந்தா என்ன ஆகும் தெரியுமா? நம்ம வந்து இப்போ ரஜோகுணத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஏதாச்சும் நீதி பிழைத்திருக்க மாட்டாங்க. அவங்க வேற ஒரு விதத்தில் அந்த இக்கட்டான நிலைமையில் நடந்திருப்பார்கள். தமோ குணத்தில் இருந்தவர்கள் அது ஒரு மாதிரி நடந்திருப்பார்கள். சத்துவ குணத்தில் இருந்தவர்கள் ஒரு விதத்தில் நடந்திருப்பார்கள். அதற்கு அப்பாற்பட்ட ஆன்மீக வழியில் நடக்க வேண்டும் என்றால் அதற்கு அப்பாற்பட்டு இருக்க வேண்டும். ஸோ பகவான் வந்து இந்த முக்குணங்களுக்கு உட்பட்ட வழியில் நடக்கவில்லை. அவர் எப்பொழுதும் நடக்க, ஏன்னா அவர் வந்து இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர்னு நமக்கு தெரியும். அவர் எப்பவும் தெய்வீக நிலையில் இருப்பவர் இல்லையா? முக்குணங்கள் அவரை வந்து பாதிக்காது. ஸோ Thank you, பிரபுஜி. நம்ம வந்து எந்த டிசிஷன் எடுத்தாலும் நம்ம வந்து இந்த மாதிரி நம்மளுடைய அந்த குணத்துக்கு ஏற்ப இந்த இருக்கக்கூடாது டிசிஷன்ஸ். ஆன்மீகத்தில் பகவான்ல இருந்து அந்த ஆன்மீக வழியில் உள்ள டிசிஷன் நம்முடைய நீதியில் நாம் செயல்பட வேண்டும் அப்படின்னு தெரியும். கிளியர் பிரபு? பிரபுஜி Thank you, லைவ் பிரபுஜி. ஸ்டாப் பண்ணல. உங்களை திரும்ப ஆ. ஹோஸ்ட் ஆக்குனா லைவ் ஸ்டாப் பண்றீங்களா? சரி, என்ன திரும்ப ஹோஸ்ட் பண்ணுங்க. நீங்களே எஸ் போலாம். ஓகே, பிரபு பண்றேன் ஓகே. பிரபுஜி. வெரி குட். தேங்க்யூ மாதாஜி. உங்களை ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன் மாதாஜி. லைவ் போகுது மாதாஜி, லைவ் லைவ் நிறுத்தியாச்சு. நிறுத்தலையா? இல்ல பிரபுஜி லைவ் இன்னும் வருதுங்க நான் பிரபுஜி. ஸ்டாப் பண்ணேன். லைவ் ஓகே, வந்துட்டே இருக்கு ஓகே. அப்ப பிரபுஜி. நீங்க திருப்பி எனக்கு ஹோஸ்ட் பண்ணுங்க. பண்றேன் பிரபுஜி, உங்களுக்கு திரும்ப பண்றேன். ஸ்டாப் பண்ணிருந்தேன். பண்ணிருக்கேன் பிரபுஜி, உங்களுக்கு திரும்ப. தேங்க்யூ. சம்டைம்ஸ் அது கொஞ்சம் டிலே ஆகுது போட்டு.